SRMPR குளோபல் ரயில்வேஸின் சென்னையில் இருந்து சீரடிக்கு டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி 6 நாட்கள் ஆன்மீக சுற்றுலா. முன்பதிவுக்கு 8008000800. முதலமைச்சர் கடந்த ஆண்டுகளில் வெள்ள நீரை பிரித்து செல்வதற்காக மேற்கொண்ட நடவடிக்கை காரணமாக மிகப்பெரிய சேதம் தவிர்க்கப்பட்டுள்ளதாக தெரிவித்திருக்கும் அமைச்சர் ஐ. பெரியசாமி, பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான உணவு, குடிநீர், பால், போர்வைகள் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருவதாக தெரிவித்திருக்கிறார். ஆத்தண்ணியை உள்ளே வர்றதை டைவெர்ட் பண்ணி ஏற்கனவே ஒரு கட் கொடுத்துருக்காங்க 21ஆம் ஆண்டு. அதில் கொடுத்தது தான் இப்போ தண்ணி நமக்கு உடனே வடிஞ்சிருச்சு. இதையும் கொஞ்சம் அகலப்படுத்தணும்ன்றாங்க. அகலப்படுத்திட்டோம்னா இந்த பக்கம் இருக்க நம்ம ஆறு இருக்குல்ல, அடையாறு இருக்க போதில் அந்த இதெல்லாம் நம்ம அகலப்படுத்தலாம். இப்போ ஷார்ட் டைமில் நம்ம இன்னும் இந்த வடிகால் வசதிகளை கொஞ்சம் நல்லா பெரிதுபடுத்தி அதை பைபாஸ் பண்ணோம்னா, பைபாஸ் சர்ஜரி பண்ணுறோம்ல, அது மாதிரி பைபாஸ் பண்ணோம்னா இப்போ இந்த அடையாறுக்கு போகிறதவே இன்னும் 2 பைபாஸ் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் குறைக்கலாம்.